Welcome to Sigma. I am Murali. In the video, exercise 3.13 தான் solve பண்ண போகிறோம். Question number 3. If the roots of a minus b into whole square plus b minus c into x plus c minus a equal to 0 are real and equal, then prove that b, a, c are in arithmetic progression அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி என்ன அப்படின்னா ஒரு quadratic equation கொடுத்துட்டாங்க. அதில் வந்து ஏபிசின்னு அன்னோன் வேல்யூஸாக கொடுத்துருக்காங்க. இந்த quadratic equationனுடைய ரூட்ஸுன்றது நேச்சர் ஆஃப் த ரூட்ஸுன்றது ரியல் அண்ட் ஈக்குவல்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு quadratic equationனுடைய ரூட்ஸுன்றது ரியல் அண்ட் ஈக்குவல்னா அதனுடைய டிஸ்கிரிமினன்ட் வேல்யூ வந்து 0 ஃப்ரம் டேபிள்லேருந்து இல்லையா. ஸோ இது நமக்கு கிவன். என்ன ப்ரூவ் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த அன்னோன் வேரியபிள் ஏபிசின்றது ஒரு அரித்மெட்டிக் ப்ரோக்ரெஷனில் இருக்குது அப்படின்னு நம்மளை ப்ரூவ் பண்ண சொல்கிறாங்க. இப்போ நான் டெக்ஸ்ட் புக்லேருந்து செகண்ட் லெசன்லேருந்து ஒரு கான்செப்ட் அது நான் உங்களுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கண்டிஷன் ஃபார் 3 numbers to be in AP. ஸோ இப்போ ஏபிசின்றது ஏதோ ஒரு நம்பர்ஸ்னு வச்சுக்கலாம். அது வந்து அரித்மெட்டிக் ப்ரோக்ரெஷனில் இருக்குது அப்படின்னா இந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை ஆகணும். என்ன கண்டிஷன் அப்படின்னா 2b equal to a plus c இந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணி ஆகணும். இப்போ நம்ம எதை நோக்கி நம்ம இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா இந்த ஈக்குவேஷனை 2b equal to a plus c அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டு வந்துட்டா என்னென்னு சொல்லிடலாம், பிஏசிஆரின் அரித்மெட்டிக் ப்ரோக்ரெஷன் நம்ம சொல்லிடலாம். ஓகேவா? ஸோ அதுக்காக தான் நான் இந்த கான்செப்ட் உங்களுக்கு எடுத்து வச்சேன். ஒரு வாட்டி நீங்கள் டெக்ஸ்ட் புக்கை ரெஃபர் பண்ணுங்கள். சரி வாங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நமக்கு எப்பயுமே என்ன பண்ணுவோம், ஏபிசியோடைய வேல்யூ எடுப்போம். ஸோ எக்ஸ் ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட்டை நம்ம ஏன்னு எடுத்துப்போம். ஸோ எக்ஸ் ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட் வந்து இங்கே ஹியர் எக்ஸ் ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட் ஏ மைனஸ் பின்னு இருக்குது. ஸோ ஏ ஈக்குவல் டு ஏ மைனஸ் பின்னு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் எக்ஸோடைய கோஎஃபிஷியன்ட்டை பின்னு எடுப்போம். ஸோ இப்போ பி ஈக்குவல் டு பி மைனஸ் சி, கான்ஸ்டன்ட் டேர்ம் சி மைனஸ் ஏ இருக்குது. ஸோ சி ஈக்குவல் டு சி மைனஸ் ஏ. இப்போ இந்த குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனுடைய ரூட்ஸுன்றது ரியல் அண்ட் ஈக்குவல்னு ஆல்ரெடி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியாச்சு. ரியல் அண்ட் ஈக்குவலாக ரூட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனுடைய டெல்டா வேல்யூ எப்படி இருக்கும், ஈக்குவல் டு 0ன்னு இருக்கும். ஸோ டெல்டா ஈக்குவல் டு 0ன்னு எடுத்துக்கிட்டோம். இப்போ டெல்டாவுக்கான ஃபார்முலா என்ன, பி ஸ்கொயர் மைனஸ் 4ac. ஸோ பி ஸ்கொயர் மைனஸ் 4ac ஈக்குவல் டு 0. இப்போ நெக்ஸ்ட்டு இந்த ஏபிசிக்கான வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். பிக்கான வேல்யூ b மைனஸ் சி. ஸோ இப்போ b மைனஸ் சி ஸ்கொயர் இருக்குது. ஸோ ஸ்கொயர் போட்டுக்கலாம். மைனஸ் 4, ஏக்கான வேல்யூ a மைனஸ் b இன்ட்டு சி, சிக்கான வேல்யூ c மைனஸ் ஏ ஈக்குவல் டு 0 இருக்குது. ஈக்குவல் டு 0 போட்டுக்கலாம். இப்போது b மைனஸ் சி இது பாருங்கள், a இதை bன்னு எடுத்துக்கலாம். a மைனஸ் b ஹோல் ஸ்கொயர். அப்போ a மைனஸ் b ஹோல் ஸ்கொயர் என்னது, a ஸ்கொயர் b ஸ்கொயர் மைனஸ் 2ab ஐடென்டிட்டி. ஸோ அப்போது a ஸ்கொயர்னு வரும்போது b ஸ்கொயர் பண்ணோம், ப்ளஸ் b ஸ்கொயர்னு வரும்போது c ஸ்கொயர் பண்ணோம், மைனஸ் 2ab. ஏன்றது b, bன்றது c மைனஸ் 2bcன்னு வந்துடும். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு இதை ப்ராக்கெட் போட்டு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த மைனஸ் 4 நான் காமனாக வெளியே வச்சுக்கிட்டு இந்த a மைனஸ் பியும் c மைனஸ் ஏவையும் நான் ப்ராடக்ட் பண்ண போகிறேன். ஸோ ஒரு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிவிட்டேன். இப்போ a எடுத்து சியோட ப்ராடக்ட் பண்ணுறேன், a இன்ட்டு சி ஏசி. நெக்ஸ்ட்டு a எடுத்து இந்த மைனஸ் ஏவோட ப்ராடக்ட் பண்ணுறேன், ப்ளஸ் a இன்ட்டு மைனஸ் ஏ. அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் a இன்ட்டு ஏ ஸ்கொயர். ஸோ அப்போ மைனஸ் ஏ ஸ்கொயர்னு வந்துடும். நெக்ஸ்ட் இந்த மைனஸ் பியும் சியும் ப்ராடக்ட் பண்ண போகிறேன், மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு மைனஸ் பி இன்ட்டு சி பிசி. நெக்ஸ்ட் அகைன் மைனஸ் பி இன்ட்டு மைனஸ் ஏவை ப்ராடக்ட் பண்ண போகிறேன், மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு பி இன்ட்டு ஏ. அப்போ ஆர்டர் பண்ணி ஏபி அப்படின்னு போட்டுக்கலாம். ஸோ இதை க்ளோஸ் பண்ணி ஈக்குவல் டு 0ன்னு எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த பி ஸ்கொயர் ப்ளஸ் சி ஸ்கொயர் மைனஸ் 2bcயை காப்பி பண்ணிக்கலாம். இது எந்த சேஞ்சும் பண்ண போகிறதில்ல, அப்படி இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு இந்த மைனஸ் 4 ஆக்சுவலி இந்த ப்ராக்கெட் கூட நமக்கு தேவையில்லை சரியா. இந்த டேர்மில் இந்த மைனஸ் 4 இருக்கு இல்லையா, அந்த த்ரூ அவுட் த டேர்முக்கு நமக்கு ப்ராடக்ட்டில் காமனாக இருக்குது. ஸோ அப்போ ப்ராடக்ட் பண்ணிக்கலாம். மைனஸ் 4 இன்ட்டு ஏசி மைனஸ் 4ac வந்துடும். நெக்ஸ்ட்டு மைனஸ் 4 இன்ட்டு மைனஸ் ஏ ஸ்கொயர், மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்னென்னு வந்துடும், ப்ளஸ் அப்படின்னு வந்துடும். 4 இன்ட்டு ஏ ஸ்கொயர் 4a ஸ்கொயர்னு வந்துடும். நெக்ஸ்ட்டு மைனஸ் 4 இன்ட்டு மைனஸ் பிசி. அப்போ என்ன ஆகிடும், மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு. ஸோ 4 இன்ட்டு பிசி 4bc. நெக்ஸ்ட்டு மைனஸ் 4 இன்ட்டு இந்த ஏபியோடைய ப்ராடக்ட் பண்ணோம். அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ்னு வந்துடும். 4 இன்ட்டு ஏபி 4ab. ஓகேவா, ஈக்குவல் டு 0. நம்ம இங்கேயே இந்த ப்ராக்கெட்டை வந்து ரிமூவ் பண்ணிருக்கோம், அது தேவையில்லை சரியா. இப்போ கவனிங்க, இப்போ இங்கே மைனஸ் 2bc இருக்குது, இங்கே 4bc இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணிடலாம், ரெண்டுமே பிசி டேர்ம் தான். இங்கே ப்ளஸ் 4 இருக்குது, இங்கே மைனஸ் 2 இருக்குது. அப்போ சப்ராக்ட் பண்ணிடலாமா. ஸோ அப்போ 4ல் மைனஸ் 2 போயிடுச்சுன்னா ரிமைனிங் 2. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பி ஸ்கொயர்
ப்ளஸ் சி ஸ்கொயர் எழுதிக்கலாம். இதை சப்ராக்ட் பண்ணி ப்ளஸ் 2bc இதை காப்பி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மைனஸ் 4ac ப்ளஸ் 4a ஸ்கொயர் மைனஸ் 4ab இருக்குது ரிமைனிங். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம், ஏ ஸ்கொயர் டேர்மை முன்னாடி எடுத்துகிட்டு வந்துடலாம். 4a ஸ்கொயர் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பி ஸ்கொயர் டேர்ம் பி ஸ்கொயர் ப்ளஸ் சி ஸ்கொயர். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஏபி டேர்மை முன்னாடி எடுத்துகிட்டு வந்துடலாம். மைனஸ் 4ab. அடுத்து பிசி டேர்ம் எடுத்துகிட்டு வரலாம். இங்கே 2bc இருக்கு இல்லையா, ப்ளஸ் 2bc. நெக்ஸ்ட்டு மைனஸ் 4ac ஈக்குவல் டு 0. இப்போ நெக்ஸ்ட்டு நான் ஒரு ஐடென்டிட்டி எழுத போகிறேன். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஐடென்டிட்டி தான். a ப்ளஸ் பி ப்ளஸ் சி ஹோல் ஸ்கொயர் ஐடென்டிட்டி. ஓகேங்களா? இப்போ இதை எக்ஸ்பேண்ட் பண்ணால் என்ன வரும், a ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் ப்ளஸ் சி ஸ்கொயர் ப்ளஸ் 2ab ப்ளஸ் 2bc ப்ளஸ் 2ca. இதை எக்ஸ்பேண்ட் பண்ணால் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஏவை மட்டும் மைனஸ் 2aன்னு எடுத்துக்க போகிறேன். ஏவை மட்டும் மைனஸ் 2a அப்படின்னு எடுத்துக்க போகிறேன். இப்போ இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாமா? இதில் சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன வருது பாருங்கள், ஏக்கு பதிலாக மைனஸ் 2aன்னு வந்துடணும். பி அண்ட் சி அப்படியே இருக்கும். ஸோ பி ப்ளஸ் சி. இப்போ இங்கே வரும்போது ஏக்கு ரீப்ளேஸ் என்னென்னு போடணும், மைனஸ் 2aன்னு போடணும். அப்போ மைனஸ் 2a ஸ்கொயர் இருக்கனால ஸ்கொயர் போட்டாச்சு. பி ஸ்கொயர் ப்ளஸ் சி ஸ்கொயர் எந்த சேஞ்ச் இல்லாமல் அப்படியே வந்துடும். அகைன் இந்த 2abயில் ஏக்கு ரீப்ளேஸாக மைனஸ் 2aன்னு போட்டுற போகிறேன். இன்ட்டு பி இருக்குது, பி அப்படியே வந்துடும். நெக்ஸ்ட்டு ப்ளஸ் 2bc சேஞ்ச் இல்லாமல் அப்படியே வந்துடும். ப்ளஸ் 2ca ஏக்கு ரீப்ளேஸாக மைனஸ் 2a. அந்த ஐடென்டிட்டியில் எங்கெங்கெல்லாம் ஏ இருக்கோ அங்கே மைனஸ் 2aன்னு சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இப்போ லெஃப்ட் சைடு அப்படியே இருக்கட்டும், ரைட் சைடை மட்டும் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். மைனஸ் 2 ஸ்கொயர் பண்ணால் 4, ஏவை ஸ்கொயர் பண்ணால் a ஸ்கொயர். ஸோ அப்போ 4a ஸ்கொயர். நெக்ஸ்ட்டு ப்ளஸ் பி ஸ்கொயர் ப்ளஸ் சி ஸ்கொயர். 2 இன்ட்டு மைனஸ் 2a மைனஸ் 4a இன்ட்டு b இருக்குது. ஸோ b போட்டுக்கலாம். ப்ளஸ் 2bc. இப்போ 2 இன்ட்டு மைனஸ் 2 மைனஸ் 4 c இன்ட்டு a ac. ஓகேவா? இப்போ லெஃப்ட் சைடில் மைனஸ் 2a ப்ளஸ் b ப்ளஸ் c இருக்குது. இப்போது நம்ம ஆல்ரெடி இங்கே ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த டேர்மை கவனிங்க. இந்த டேர்மும் அதாவது இந்த லெஃப்ட் சைடும் ஈக்குவலாக பாருங்கள். 4a ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் ப்ளஸ் சி ஸ்கொயர் மைனஸ் 4ab ப்ளஸ் 2bc மைனஸ் 4ac. அப்போ இந்த டேர்மு தான் இங்கே இருக்குது. அப்போ இந்த டேர்ம் ஈக்குவல் டு நமக்கு என்ன இருக்குது, மைனஸ் 2a ப்ளஸ் பி ப்ளஸ் சின்னு இருக்குது. அப்போ இந்த டேர்மை நம்ம என்ன பண்ணிடலாம், ஈக்குவல் டு என்னென்னு போட்டுடலாம், மைனஸ் 2a ப்ளஸ் பி ப்ளஸ் சின்னு போட்டுடலாம். ஸோ அப்போது மைனஸ் 2a ப்ளஸ் பி ப்ளஸ் சி. இப்போ நமக்கு ரைட் சைடில் என்ன இருக்குது, ஈக்குவல் டு 0 இருக்குது. ஸோ அப்போ ஈக்குவல் டு 0ன்னு போட்டுடலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இங்கே வந்து நமக்கு ஐடென்டிட்டியில் ஆக்சுவலி ஸ்கொயர் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஸ்கொயர் மிஸ் பண்ணிருக்கோம். ஸோ ஸ்கொயர் எல்லாமே ஸ்கொயர்னு வந்துடும். ஓகேவா? ஸோ இப்போது இந்த ஸ்கொயரை வந்து எனக்கு ரிமூவ் பண்ணோம். அதனால் போத் சைடு வந்து ஸ்கொயர் ரூட் எடுக்கிறேன். அப்போ போத் சைடு ஸ்கொயர் ரூட் எடுத்தால் என்ன ஆகும், மைனஸ் 2a, கொஞ்சம் நான் டீட்டெயிலாகவே போடுறேன், மைனஸ் 2a ப்ளஸ் பி ப்ளஸ் சி ஹோல் ஸ்கொயர்னு வரும். ஈக்குவல் டு 0 ரூட்டு போட்டுரும் இல்லையா. சரி, இப்போ இங்கே ஸ்கொயருக்கும் ரூட்டுக்கும் கட் ஆகிடும். அப்போ ரிமைனிங் என்ன வந்துடும், மைனஸ் 2a ப்ளஸ் பி ப்ளஸ் சின்னு வந்துடும். ஈக்குவல் டு 0 ரூட்டு 0ன்னு போட்டுருவோம். இப்போது மைனஸ் 2a லெஃப்ட் சைடு வச்சுக்கிட்டேன், இந்த பியும் சி ரைட் சைடு எடுத்துகிட்டு போவோம். அப்போ மைனஸ் பி மைனஸ் சின்னு வரும். ரெண்டு டேர்ம்லேயும் மைனஸ் காமனாக இருக்குது. அப்போ காமனாக எடுத்துகிட்டு என்ன போட்டுடலாம், ரிமைனிங் பி ப்ளஸ் சின்னு போட்டுடலாம். இப்போ ரெண்டு சைடு மைனஸ் இருக்கா, கட் ஆகிட்டா என்ன வந்துடும், 2a ஈக்குவல் டு b ப்ளஸ் சி. இப்போ நான் இனிஷியலாகவே நமக்கு கண்டிஷன் எடுத்து காமிச்சேன்னா, ஏபிசின்றதை நம்ம என்னென்னு ப்ரூவ் பண்ணோம், அரித்மெட்டிக் ப்ரொக்ரெஷனில் இருக்குது, அதாவது ஏபியில் இருக்குதுன்னு ப்ரூவ் பண்ணோம். ஒரு 3 நம்பர்ஸ் வந்து ஏபியில் இருக்குன்னா என்ன கண்டிஷன், 2a ஈக்குவல் டு b ப்ளஸ் சின்னு காமிச்சேன் இல்லைங்களா, உங்களுக்கு விசிபிள் பண்ணி காமிச்சேன். ஸோ அப்போ அந்த கண்டிஷன் நமக்கு கிடச்சிருச்சா. ஸோ அப்போ என்ன சொல்லிடலாம், therefore a, b and c are in AP அப்படின்னு சொல்லிடலாம். ஹென்ஸ் தி ப்ரூஃப். ஏன்னா ப்ரூஃப் தட்னு கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ அப்போ ஹென்ஸ் தி ப்ரூஃப்னு முடிச்சிடணும். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.